வணக்கம். வெயிலை கூட சமாளித்து விடலாம், ஆனால் இந்த பனியை தாங்கவே முடியவில்லையே என்று புலம்புவர்கள் தான் அதிகம். ஏனென்றால் பாடாய்ப்படுத்தும் சளித்தொல்லை தான் இதற்கு காரணம். சிறியவர்கள் முதல் வயதானவர்கள் வரை பெரும் அவதிக்கு உள்ளாகிறார்கள். உண்மையில் நம் வீட்டு வைத்தியங்களை சரியாக பயன்படுத்தினால் சளி பற்றிய பயமே தேவையில்லை. நம் கிச்சன்லேயே வந்த சளியை விரட்டி அடிக்க, வராமல் தடுக்க தீர்வுகள் நிறைய இருக்கின்றன. நாம் தான் அதை பயன்படுத்த சோம்பேறித்தனம் படுகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போவது சளியை போக்க சில அருமையான இயற்கை வழிகள் பற்றி. இதன் மூலம் 2 நாளில் சளியை போக்கலாம். தவறாமல் இறுதி வரை பாருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பிளையும் அழுத்த மறக்காதீங்க. ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் நீரை ஊற்றி அதில் 5 மிளகு மற்றும் 1 சிட்டிகை உப்பு சேர்த்து 15 நிமிடம் கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்ட வேண்டும். இந்த பானத்தை தினமும் 2 வேளை குடித்து வருவதன் மூலம் சளியில் இருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதை ஆரம்ப நிலையில் உள்ள சளியை போக்கலாம். இதை செய்ய ஒரு 15 நிமிடமே போதுமானது. அடுத்து, சளி அதிகமாக இருந்தால் மிளகு 1 ஸ்பூன் எடுத்து நெய்யில் வறுத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு தினமும் 3 வேளை அரை டீஸ்பூன் பொடியினை சாப்பிடுவது நல்லது. 2 நாட்களிலேயே நல்ல குணம் கிடைக்கும். அதே போன்று நன்றாக சளி பிடித்து கொண்டு மூக்கு ஒழுகத் தொடங்கினால் மிளகை நன்றாக இடித்து தூள் செய்து வைத்துக்கொண்டு தேனில் கலந்து நாளுக்கு 3 முறை சாப்பிட்டு வர 2 நாட்களிலே குணமாகிவிடும். அடுத்து, சளி, இருமல், காய்ச்சல் 3மே இருந்தால் அரை டீஸ்பூன் மிளகுத்தூளுடன் 2 டீஸ்பூன் தேன் மற்றும் அரை டீஸ்பூன் இஞ்சி சாறு சேர்த்து கலந்து தினமும் 3 வேளை சாப்பிட வேண்டும். இப்படி செய்தால் சளி, இருமல், காய்ச்சல் பிரச்சனைகளிலிருந்து முற்றிலும் விடுபடலாம். அடுத்ததாக, இஞ்சியை சிறு துண்டுகளாக்கி அதில் உப்பு சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த உப்பு கலந்த இஞ்சியை நாள் முழுவதும் வாயில் போட்டு மென்று சாற்றினை விழுங்க சளி, இருமல் மற்றும் தொண்டை புண்ணை குணப்படுத்தும். அதே போன்று தேனுடன் இஞ்சி சாறு கலந்து அருந்தினால் இருமல், தொண்டை வலி, மார்பு சளி, மூக்கு ஒழுகுதல் மற்றும் மூக்குடைப்பு போன்ற உபாதைகளிலிருந்து விரைவில் நிவாரணம் கிடைக்கும். அடுத்து, சுக்கு காஃபி. மிளகு 10 கிராம், சுக்கு 20 கிராம், 40 கிராம் கொத்தமல்லி விதை மற்றும் 4-5 ஏலக்காய் சேர்த்து பொடியாக்கி தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து கருப்பட்டி அல்லது பனங்கல்கண்டு சேர்த்து வடிகட்டி குடிக்கலாம். இது சளியை போக்கும் அருமையான பானம். இதில் துளசி, தூதுவளை, ஓமவல்லி இலைகள் கிடைத்தாலும் இதில் சேர்த்து கொள்ளலாம். முக்கியமாக இந்த பனிக்காலத்தில் பகல் வேளையில் தூதுவளை ரசம் வைத்து சாப்பிட்டால் ஜலதோஷம் பிடிக்காது. தூதுவளை கீரையை சுத்தம் செய்து துவையல் செய்து சாப்பிட்டால் சளி குணமாகும். அதே போன்று கடுகை அரைத்து பாதங்களில் பூசினால் ஜலதோஷம் குணமாகும். மேலும் சளி மற்றும் தலைபாரம் குறைய கிராம்பை தண்ணீர் விட்டு மைய அரைத்து நெற்றியில் பற்று போட்டால் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் அடிக்கடி ஆவி பிடித்தாலும் சளி தொல்லை முற்றிலும் நீங்கும். முக்கியமாக சளி பிடித்திருந்தால் சில பொருட்களை சாப்பிடுவதை தவிர்த்தால் இன்னும் விரைவில் சளி தொல்லையிலிருந்து விடுபடலாம். அதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதலில் பூண்டு பால் மற்றும் மஞ்சள் பால் தவிர்த்து வெறும் பாலை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இது சளியின் அளவை அதிகரித்து நோய் கிருமிகளின் தாக்கத்தையும் அதிகரித்துவிடும். செரிமானமாகவும் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். அதே நேரத்தில் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் பொருட்களை உட்கொள்ளலாம். அதிலும் பாலுடன் மஞ்சள் பொடி, மிளகு பொடி சேர்த்து சாப்பிடுவது நல்லது. அடுத்து, துரித உணவுகள். இவற்றில் நிறம், சுவையை கூட்ட இயற்கை நிறமூட்டிகள், சுவையூட்டிகள், அஜினமோட்டோ போன்றவை அதிகம் சேர்க்கப்பட்டிருக்கும். இது போன்ற உணவுகளை உடல்நிலை சரியில்லாத காலத்தில் சாப்பிட்டால் உடலின் மெட்டபாலிசத்தை அது குறைத்துவிடும். கிருமிகளை எதிர்த்து போராடும் திறன் குறைந்துவிடும். எனவே துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே போன்று இனிப்பு வகைகளையும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. மேலும் எண்ணெயில் வறுத்த பொரித்த உணவுகளிலும் கொழுப்பு நிறைந்த உணவுகளிலும் கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்கும். அவை வயிற்று உபாதைகளை கொடுப்பதோடு நோய் எதிர்ப்பு சக்தியும் பாதிக்கும். எனவே இவற்றை சளி உள்ள நேரங்களில் தவிர்ப்பது நல்லது. பொதுவாக சளி உள்ள நேரங்களில் சூடான வெந்நீரையோ அல்லது சூடான மூலிகை பானங்களையோ சாப்பிடுவது நல்லது. இங்கே பார்த்த எல்லா பொருட்களுமே வீட்டில் உள்ளவைதான். இதை செய்யவும் அதிக நேரமாகாது. இவற்றை கடைபிடித்தாலே சளி பற்றிய பயம் தேவையில்லை. மருத்துவ செலவும் மிச்சம், பக்க விளைவும் இருக்காது. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்தடைய நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.